இனித்த பாலினும் என் சுவைகனித் தொகையினும் கட்டி கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். உலக வழக்கழிந்து ஒளிந்து சிதைந்து கிடக்கும் ஆரியம் போல் அல்லாமல் தலை நிமிர்ந்து வீறு நடைபோடும் எங்கள் திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்னும் பித்து பிடித்து அது தன்னால் முடியும் என்னும் பிறல் எண்ணத்தில் நினைப்பின் அறியாமையில் செயல்பட்டு வருகிறார் தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர்.என். ரவி. அண்மையில் சென்னையில் நடந்த ஒன்றிய அரசு நிகழ்வு ஒன்றில் தமிழ்த்தாய் வாழ்த்தை சிதைக்கும் வகையில் திராவிடனல் திருநாடு என்னும் அதில் இடம்பெற்ற பதங்களை நீக்கிவிட்டு பாட செய்திருக்கிறார். நாக்பூர் வார்ப்பான ஆளுநருக்கு திராவிடம் என்னும் பதம் திராவகமாக எரிவது இயற்கையே. ஆனால் ஒரு மாநிலத்தின் ஆளுநராகு இதோ திராவிடத்தை தாக்குகிறேன் பேர்வழி என ஒன்றிய அரசமைப்பின் நிழலில் கட்டமைக்கப்பட்டுள்ள ஒன்றிய மாநில பிணைப்பை சீர்குலைக்க முனைந்துள்ளார் ஆளுநர். அவ்வாறான அவரின் செயல்பாடு அவர் ஏற்றுள்ள பொறுப்பின் மாண்பை அவரே அறியாத அரசியல் தற்குறியாக அவரை வெளிப்படுத்துகிறது. ஒரு நாட்டின் எல்லைக்குட்பட்ட மாநிலங்களின் கட்டமைப்பு தற்சார்பு தனித்துவத்தை அடையாளப்படுத்துவதற்காக தங்களுக்கான மாநில பண்ணை ஏற்று வருவது உலகில் வழக்கமாக உள்ளது. அமெரிக்க ஒன்றியத்தின் 50 மாநிலங்களில் நியூ ஜெர்சி மற்றும் விர்ஜீனியா தவிர்த்து மற்ற 48 மாநிலங்கள் தங்களுக்கான தனி நாட்டுப்பண் மாநில பண்ணை ஏற்றுள்ளன. பெரும் பிரித்தானிய ஒன்றிய பேரரசின் மாநிலங்களான இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வட அயர்லாந்து மற்றும் வேல்ஸ் தங்களுக்கான மாநில பண் கொடிகள் லட்சணைகள் கொண்டு தங்களை அடையாளப்படுத்தி வருகின்றன. இந்திய ஒன்றிய பகுதிகளில் ஆங்கிலேயனுக்கு அடிமைப்பட்டு கிடந்த காலகட்டத்திலேயே 1927ஆம் ஆண்டு ஒன்றிணைந்த அசாம் தனக்கான பண் கொண்டிருந்தது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிசா, குஜராத் ஆகிய மாநிலங்கள் தங்களுக்கான மாநில பண் கொண்டவை. கேரளா தனதான அன்னாள் திருவரங்க மாகாணத்தின் பாடலான வஞ்சி பூமி என்னும் பாடலை தனது மாநில பண்ணாக ஏற்றுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு பாவலர் பெ. சுந்தரனார் 1891ஆம் ஆண்டு எழுதிய நாடக நூலின் தமிழ் தெய்வ வணக்கம் என்னும் பாயிரத்தின் நீராறும் கடலூத்த என தொடங்கும் ஒரு பகுதி மாநில பண்ணாக சிறப்பு பெற்றுள்ளது. 1967ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற பின் நமது மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் சூட்டிய தன்மதிப்பு திருமணங்களை அங்கீகரித்த இருமொழிக் கொள்கையை நிலைநிறுத்திய
திராவிடத்தின் கிளெஸ்தினீஸ் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்பாடலை அரசு விழாக்களில் ஒலிக்கப்பட வேண்டிய சமய சார்பற்ற இறைவணக்க பாடலாக தெரிவு செய்திருந்தார்கள். முந்திக்கொண்ட அவரின் மரணம் அவரின் கனவை ஈடேறாமல் கடந்து சென்றது. 1970ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்பாடலை அரசு விழாக்களில் ஒலிக்கப்பட வேண்டிய தமிழ்த்தாய் வாழ்த்தாக அறிவித்தார்கள், அரசாணை பிறப்பித்தார்கள். இதோ 2021ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 17ஆம் நாள் தளபதி திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இத்திராவிட பேரரசு இப்பாடலை மாநில பண்ணாக அறிவித்து அரசாணை பிறப்பித்துள்ளது. இப்பாடலின் முழு பொருளை அறியாமல் அரசியல் அறிவும் அறமும் அறவே அற்ற ஆளுநர் இப்பாடலை சிதைக்க முனைந்துள்ளார். தமிழர் நம் பண்பாடு கலாச்சாரம் ஆகியவற்றை மூர்க்கமாக எதிர்க்கும் ஆரியத்தின் பகை நாக்பூர் நாற்றத்தின் விளைவு. ஆனால் அத்தகைய ஆதிக்க ஆரிய சக்திகளுக்கு சாமரம் வீசி இவ்விரு பதங்கள் மட்டுமல்ல, முழு தமிழ்த்தாய் வாழ்த்தும் இல்லாதாக்க வேண்டும் என்னும் குரல் எழுப்புகின்றனர் சில போலி தமிழ் தேசியவாதிகள். அவர்கள் நமது சமூகத்தில் உலா வருவதே நமது சமூகத்தின் பெரும் சோகம். இருப்பினும் நமது தமிழ்த்தாய் வாழ்த்தின் மாநில பண்ணின் சிறப்பு பெருமை பாரெங்கும் பறைசாற்றப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற பன்னாட்டு சதுரங்க போட்டியின் தொடக்க விழாவில் மற்றும் ரோம் நகரின் கத்தோலிக்க பேராலயத்தின் ஒரு நிகழ்வில் நமது பண் ஒளிபரப்பப்பட்டு பாடப்பட்டு அதன் புகழ் திலகத்தின் வாசனை போல் எத்திக்கும் பரவியுள்ளது. இதோ ஆளுநர் ஆர்.என். ரவி பகிரங்கமாக தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒன்றிய அரசும் பிரதமர் நரேந்திர மோடியும் தமிழ்நாட்டை பாழ்படுத்த நினைத்து திராவிட இயக்கத்தை வீழ்த்துவோம் என்று நெருப்பு உணர்வை விதைத்திருக்கக்கூடிய ஆளுநர் ஆர்.என். ரவியை திரும்ப அழைத்து கொள்ள வேண்டும் என்னும் தலைவர் வைகோ அவர்களின் திராவிட இயக்க போர்வால் தமிழின காவலர் தாயக நாயகர் தலைவர் வைகோ அவர்களின் இந்த அறச்சீற்றம் வாகை சூடட்டும். தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க அண்ணா தடமதில் விடியல் உதிக்க எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய் சங்கத்தமிழ் திணையாய் பகுத்தறிவு மதியாய் இன உணர்வு நதியாய் கலமதன் புயலாய் மக்கட்குரலாய் மறுமலர்ச்சி ஒளியாய் தாயகம் தந்த தங்கத் தலைவர் திராவிட இயக்க போர்வால் தமிழின காவலர் அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்தம் தடமது தொடர்வோம். தமிழ்த்தாய் வாழ்த்தை எம் மாநில பண்ணை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.